வீக் ஆகிறதுக்கு நிறைய சார்ஜஸ் இருக்குது. இதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறதும் எனக்கு கஷ்டம், திரும்பி எனக்கு அரேஞ்ச் பண்ணுறதுமே கஷ்டம். ஏன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 6 பாக்கெட் வச்சு வருது. நான் ஒரு வேளை கிடைச்சது அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு ட்ரை. ஃபஸ்ட்டு வந்து மாவை மாற்றி வச்சிடுறேன், ஏன்னா அதுதான் ரொம்பவே முக்கியம் எனக்கு. இல்லை எனி ஹர்ப்ஸு எது வேணா போட்டு வச்சு, நான் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஃபையோட வெஜிடபிள் பேக். ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு பிக்சல் பேக்ஸ் பை திவ்யா. ஹோப் நீங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கீங்க. அண்ட் ஆஃப்டர் அ லாங் டைம் நான் இந்த லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த லாங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்க்ஸ் கிவிங் டு மை 50 சப்ஸ்கிரைபர்ஸ் ஹூ ஹேவ் ட்ரஸ்டட் மீ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் சேனலுக்கு. எல்லாருமே ரொம்ப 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 தேங்க்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு தோணும் போது தான் எனக்கு தோணுச்சு, சரி வாங்க நம்மளோட ஃப்ரிட்ஜ் டூரை உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு. ஸோ ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோக்காக நான் சில ஐட்டம்லாம் வந்து அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் என்ன, அந்த ஐட்டத்தோட அப்படியே நான் எப்படி என்னோட ஃப்ரிட்ஜை வந்து மேக் ஓவர் பண்ணிக்கிறேன், அதெல்லாமே வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் பிஃபோர் தட் ஃப்ரிட்ஜ் டூர் போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஹோம் சென்டர் போய் சிலதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் உங்ககிட்டயும் அப்படியே காமிச்சிடலாம் அப்படின்னு ஒன்றா காமிச்சிடுறேன். மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வாங்கின ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஜக் தான் வாங்கினேன். வாட்டர் ஜக் தான், இது வாட்டர் ஜக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து ஜூஸ் எதுனா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அதையும் இதில் ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து ஓஷன் அப்படின்ற பிராண்டோட இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 470 ஹோம் சென்டர் ப்ரைஸ். ஆக்சுவல் எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 649 போட்டிருக்காங்க. கலர் வந்து பர்பிள். இது மாதிரி ஒரு லெட் வச்சு வருது. ஸோ இப்படி டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தண்ணி ஊற்றி பார்த்தா தான் தெரியும். இது நம்ம டைனிங் டேபிள் மேலே வாட்டர் ஜக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம கிச்சன் பர்பஸ்க்கு வாட்டர் ஜக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜூஸ் கூட ஊற்றி வச்சுக்கலாம். இது ஒரு மல்டி பர்பஸ் வாட்டர் ஜக் தான் நான் சொல்வேன். ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங்க்லர் தான், ஸ்பைஸ் பாட்டில் செட் ஆஃப் 2 வந்து 349. ஓகே, இது வந்து நம்மளோட சால்ட் அண்ட் பெப்பர் இல்லை எனி ஹர்ப்ஸு எது வேணால் போட்டு வச்சுக்கலாம். அந்த பர்பஸ்க்காக நான் இது வாங்கினேன். இதுவுமே கிளாஸ் தான். இதில் வந்து 2 பிக் ஹோல் இருக்குது. அண்ட் இங்கே ஒன்று தெரியுவாங்க, இந்த மாதிரி ஒரு இது பிக் ஹோல் இருக்குது, இல்லைனா இந்த மாதிரி ஸ்மால் ஹோல் இருக்குது. ஸோ எனி ஹர்ப்ஸ் நம்ம போட்டு வச்சுக்கலாம். சால்ட்டு, பெப்பரு, சீரகம், மஞ்சத்தூள், எனி ஸ்பைசஸ் நம்ம போட்டு வச்சுக்கலாம். பட் ரொம்பவே க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ செட் ஆஃப் 2 வந்து பார்த்தீங்கன்னா 349 அந்த ப்ரைஸ்க்கு வாங்கினேன். அண்ட் நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இது என்ன அப்படின்னு பாருங்க. இது வந்து ஆயில் கேன். இது வந்து கேப்பு. இதுவுமே வந்து கிளாஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1100. இது வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு 1 லிட்டர் தான் நினைக்கிறேன், சாரி 750 ml கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆயில் கேன் இது. இதில் வந்து சக்ஷன் ரப்பர் இருக்கிறதுனால நல்லாவே டைட்டாக க்ளோஸ் ஆகிடும். அண்ட் இந்த நாப் ரப்பர் எடுத்துட்டுன்னா இந்த மாதிரி ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ பாட்டமில் வந்து ரப்பர் இருக்குது, ஸோ ஃபால் டவுன் ஆகாது ஈஸியாக. அண்ட் மொரல்லஸ் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த எட்ஜோட மோல்டிங் ரொம்பவே பிடிச்சிச்சு. எவ்வளோ க்யூட்டாக மோல்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பீஸ் கிளாஸ் ஜார் செட்டு, ஹேர் டைட் தான் இது. இதுவுமே வந்து நான் ஸ்பைசஸ்லாம் போட்டு வைக்க வாங்கினேன். நான் ரீசெண்டாக ஐக்கியாவில் போட்டிருந்த வீடியோவில் பார்த்தா நிறைய ஸ்பைஸ் ஜார்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இது வந்து 6 ஜார்ஸ் வந்து 400 rupees. நல்லாவே ஒரு ஹேர் டைட்டாக இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ நல்லா ஹேர் டைட்டாக இருக்குது. அண்ட் இவ்வளோ தான், இந்த ஐட்டம்ஸ் தான் நான் வந்து ஹோம் சென்டரில் வாங்கியிருந்தேன். அண்ட் வாங்க இப்போ நெக்ஸ்ட் நம்மளோட ஃப்ரிட்ஜ் டூருக்கு போயிடலாம். பாய், வாங்க ஃப்ரிட்ஜ் டூரில் மீட் பண்ண. ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜோட ஓவரால் வியூ பார்த்துடலாம். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டு சாம்சங்கு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, கர்ட் மாஸ்டர் அந்த மாடல் தான் இது. கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 314 லிட்டர் கெப்பாசிட்டி. மேலே இருக்கிற ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்கலாம். அண்ட்
இவ்வளோ தான் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கிற நினைக்கிறேன். வித்தவுட் ஸ்டெபிளைசர்னு போட்டிருக்காங்க, பட் ஸ்டெபிளைசரில் ஏதாவது யூஸ் பண்ண முடியாது. மேலே எப்போவுமே வந்து இவ்வளோ எம்டியாக தான் இருக்கும். மோஸ்ட்டாக அதில் வந்து ஐஸ்கிரீம்ஸ் எதாவது வச்சுருப்பேன். மற்றபடி அதில் ஒன்று பெருசாக வச்சுருக்காது. இப்போ சம்மர் சீசன்றனால அந்த ஐஸ் க்யூப்ஸும் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போனா எமர்ஜென்சி அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி என் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ கசகசன்னு இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜில் கை வச்சு ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே மெஸ்ஸியாக தான் இருக்குது. இப்போ அந்த சில் ட்ரேலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேங்காய் வந்து நான் ஃப்ரீசரில் வைக்க மாட்டேன், இல்லை தோண்டி துருவிலாம் வைக்க மாட்டேன். அப்படியே அதை கவுத்து வச்சுட்டேன் அப்படின்னா அதுவே எனக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் அங்கேயுமே அந்த ரொம்ப டஸ்டியாக இருக்குது. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் நிறைய பேரை பார்த்துக்க ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணாதே க்ளீன் பண்ணுவாங்க. பட் அந்த மிஸ்டேக் எப்போவுமே பண்ணாதீங்க. க்ளீனிங்கோட சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். ஸோ எப்போவுமே க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி கம்ப்ளீட்டாக வச்சுருங்க. அண்ட் ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணாத அப்படியே எடுத்து அந்த கிளாஸ் ட்ரேலாம் எடுத்து கழுவுனீங்க அப்படின்னா அதுவும் பிரேக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா மாவு இருக்குல்ல, மாவை மட்டும் எடுத்து ஃப்ரீசரில் எடுத்து மேலே வச்சிடுறேன். ஏன்னா அது க்ளோஸில் வெளியே வச்சா இருக்கிற சம்மருக்கு வந்து ரொம்பவே புளிச்சு போயிடும். அதனால மற்றதெல்லாம் எடுத்து நார்மலாக வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த க்ளீனிங்கும் ரொம்பவே முக்கியம். ஏன்னா இங்கே தான் வந்து நிறைய ஜெர்ம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து என்ன உள்ளே இருக்குதுன்னு நம்ம மறந்து கூட நான் நிறைய நாள் வச்சுருக்கேன். அது மாதிரிலாம் கூட இருந்திருக்கு. அப்புறமா க்ளீன் பண்ணும் போது தான் அதெல்லாம் எடுத்து வெளியெல்லாம் வந்திருக்கும். சம்டைம்ஸ் இஞ்சி வந்து சுக்கா மாறுறது அதெல்லாம் கூட நடந்திருக்கு இந்த ஃப்ரிட்ஜில். அண்ட் இப்போ நான் ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ட்ரேவாக வந்து டிஸ்மேண்டில் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஃபுல்லாக வாஷ் கொடுத்துட்டு சன்ட்ரை பண்ண போகிறேன் நான். அண்ட் இந்த ஃப்ரிட்ஜை பற்றி சொல்லணும்னா இது வந்து 2021 வாங்கினேன். கிட்டத்தட்ட வாங்கி ஒரு 3 years ஆகுது. அண்ட் நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் சாம்சங் தான் வச்சுருந்தேன். அதுவுமே அது வந்து எங்கள் அம்மா எனக்கு கல்யாணத்துக்கு கொடுத்தது. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ஐஸ்கிரீமாக இருக்க மாட்டேங்குது, ஃப்ரீசர் வச்சா கூலாக போயிடுது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் இந்த டபுள் டோர் வாங்கினோம். நாங்கள் இது வாங்குறப்ப ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 37,000 வந்துச்சு இந்த ஃப்ரிட்ஜோட ப்ரைஸு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து க்ளீனிங் போயிடலாம். எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டேரெக்டாக வந்து சோப் சொல்யூஷனோ இல்லை வந்து வெட் கிளாத்தோ எல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ட்ரை மைக்ரோஃபைபர் கிளாத் இருந்தாலும் ஓகே, இல்லைனா சிம்பிளான உங்கள் வீட்டில் வேஸ்ட் கிளாத் எது இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு வந்து டஸ்ட் அவுட் பண்ணிவிடுங்க. இது வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கில் எந்த க்ளீனிங் இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து டஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இது என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த சொல்யூஷனில் வந்து நான் கொஞ்சமாக சோடா பேக்கிங் சோடா, வினிகர், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட விம் ஜெல் இதை போட்டு லைட்டாக வாட்டர் போட்டு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். நார்மல் பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப் தான் யூஸ் பண்ணுறேன், இந்த சாஃப்ட் ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து வெட் வைப்பு. இந்த வெட் வைப் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு வாட்டி ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து பளபளன்னு ஆகிடும். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து கடையில் வாங்கின எந்த சொல்யூஷனும் யூஸ் பண்ண மாட்டேன். மோஸ்ட்டாக இது மாதிரி டிஐஒய் சொல்யூஷன்ஸ் யூஸ் பண்ணி தான் ஃப்ரிட்ஜை வந்து துடைப்பேன். ஏன்னா வந்து அதில் நம்ம ஃபுட்லாம் வைக்கிறோம்ல, ஸோ அதனால் வந்து அந்த பர்பஸ்க்காக நான் வந்து டிஐஒய் சொல்யூஷன் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இந்த டிஐஒய் சொல்யூஷன்ஸுமே வந்து நல்ல ஒர்க் ஆகும். ஏன்னா இதில் நம்ம ஆப்வியஸாக சோடா வினிகர் இருக்கிறதுனால நம்ம இதில் பெரிய ஸ்ட்ரெயின்ஸ் இருக்க போதில் ஃப்ரிட்ஜில். அப்படி இருந்தாலுமே இந்த சோப் சொல்யூஷன் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாலுமே அதுவே வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ வாங்க நான் வந்து காட்டுறேன் எப்படி க்ளீனாக இருக்க பாருங்கள் இந்த ட்ரே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ பலன்னு ஃப்ரிட்ஜ் ஆகிடுச்சு. அண்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வெளியே காஞ்சிருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வர போகிறேன். நான் கழுவி காய வச்சுட்டேன். இந்த எக் ட்ரே, சைடில் பாட்டில் வைக்கிற ட்ரே அதெல்லாம். ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம். ஆக்சுவலாக எனக்கு பார்த்திங்கன்னா இதில் இதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறதும் எனக்கு கஷ்டம், திரும்பி எனக்கு அரேஞ்ச் பண்ணுறதுமே கஷ்டம். ஏன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு இந்த எக்கு ஸ்டாண்டை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு. அவுக்கும் போது எனக்கு ரொம்பவே டைட்டாக இருக்கும். எனக்கு கையெல்லாம் கூட அடிபட்டுச்சு அவுக்கும் போதே, இந்த எக் ஸ்டாண்ட் அவுக்கும் போது. அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் ட்ரே இருக்குது பார்த்திங்களா, அதுவுமே எனக்கு பயம். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜு வாங்கின புதுசில் ஒரு வாட்டி நான் வந்து வாஷ் பண்ணி அப்படி நிற்க வச்சேன். அப்படியே ஃபுல் கிராக் ஆகி அப்படியே உடஞ்சி போச்சு அது. ஸோ அப்போதுலேருந்தே எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் மட்டும் கொஞ்சம் பயம் தான். அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் மட்டும் 650 rupees கொடுத்து நாங்கள் வாங்கினோம். அதனால தான் வந்து எனக்கு ஒரு கிளாஸ் ட்ரே வந்து ஈஸியாக ஃபிட் ஆகிடுது. ஒரு கிளாஸ் ட்ரே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட அந்த கிளாஸ் ட்ரே எனக்கு ஃபிட் ஆகிறதுக்கு எனக்கு 1/2 hour மேலே ஆச்சு. எனக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு.
நீங்களே பார்ப்பீங்க, நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறேன். வைக்கிறேனால சுத்தமாக முடியவே இல்லை அது. பட் ஆனால் ஒரு வழியாக எப்படியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் செம்ம டென்ஷன் கூட ஆகிட்டேன். என்னங்க இது ஃபிக்ஸே ஆக மாட்டேங்குது, மாற்றி வைக்கலாம் மேலே வைக்கலாம் அப்படிலாம் ட்ரை பண்ணி ஏன்னா எனக்கு என்ன பயம்னா இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம உள்ளே தள்ளணும் அப்படின்னா கிராக் ஆகிடு திரும்பியும் எதனா ஆகிடுமோன்ற பயம் வேறு எனக்கு. இதான் வந்து என்னோடய ஓவரால் லுக் ஆஃப் த ஃப்ரிட்ஜு. எல்லாம் கழுவி காய வச்சு அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி தான் என் ஃப்ரிட்ஜ் இருக்கும் பாருங்கள். இதுதான் இது வந்து போகவே மாட்டேன். இது வந்து அந்த ஸ்டிக்கர் வரும்ல அது அந்த கரை, பட் அது போகலை. இட்ஸ் ஓகே. இப்போது ஃப்ரிட்ஜோட டாப்புக்கு போயிடலாம். டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வச்சுருக்கேன் நான். டாப்பில் ரொம்ப க்ளீனாலாம் இருக்காது. ஸோ ஃபஸ்ட் அது வந்து ஒரு வாட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது அமேசான்லேருந்து வாங்கினது. இது நல்ல சாஃப்டாக இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வந்து 350 சம்திங் நினைக்கிறேன். நல்லா இருக்குது. 6 பாக்கெட் வச்சு வருது. நான் மோஸ்ட்டாக மெரூன் கலர் ப்ரிஃபர் பண்ணேன். ஏன்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலர் அப்படின்றனால சரி மெரூன் கலர் வாங்கி எனக்கு இந்த டிசைனுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேணால் இதை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ஃப்ளவர் வேஸு, பிளாஸ்டிக் ஃப்ளவர் வேஸ் தான் எனக்கு வந்து ஒரிஜினல் தான் வைக்கணும்னு ஆசை. பட் எனக்கு எங்கேயுமே இங்கே மணி பிளான்ட் கிடைக்க மாட்டேது. ஒரு வேளை கிடைச்சிது அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து அவுட்டர் க்ளீனிங்க்கு வந்து நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னா கோலின் யூஸ் பண்ணி தான் வந்து தொடச்சிடுறேன். ஸோ கூட எங்கள் பையனும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்களும் கொஞ்சம் லைட்டாக இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணியாச்சு. லைட்டிங்கில் உங்களுக்கு வியூ காட்டுற பாருங்கள். லைட்டிங் பண்ணோன்னா நல்லா பலப்பலன்னு எனக்கு ஒரு ஹாப்பி ஃபீலிங் இருக்கும்ல, நம்ம வந்து டஸ்டிங் பண்ணிவிட்டு க்ளீன் ஆக்கி அதை பார்க்குறப்ப. ஸோ அந்த ஒரு ஹாப்பி ஃபீலிங் இருக்குது. ஊருக்கும் கிளம்புறதுனால அதுவுமே ஒரு நல்ல ஒரு வேலையை முடிஞ்சுது. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேட்டு. நான் வந்து மெரூன் கலர் வாங்கலான்னு பார்த்தேன். பட் ஆனால் ஃப்ரிட்ஜ் டார்க் ஆகிடுமோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் மெரூன் கலர் ப்ரிஃபர் பண்ணல. சும்மா ஒரு மேட்டு போடலாம் அப்படின்னு இந்த சிம்பிள் டிசைன் உள்ள ஒயிட் மேட்டே வாங்கிட்டேன். ஸோ ரொம்ப டார்க்காலாம் ஆகாது ஃப்ரிட்ஜு, எப்பவுமே ப்ரைட்டாகவே இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. எனக்கு வந்து 3 ஷீட் போதும். பட் எனக்கு வந்து 6 பீஸ் வந்துச்சு. இது அமேசானோட பிராண்டை சால்மியோ அந்த பிராண்டோடு தான் இது. ஃபஸ்ட்டு வந்து மாவை மாற்றி வச்சிடுறேன், ஏன்னா அதுதான் ரொம்பவே முக்கியம் எனக்கு. அண்டு இந்த பெரிய பக்கெட்டில் இருக்க மாவு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அந்த கர்ட் மாஸ்டர் இருக்கலாம், அந்த இடம் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த மாவு வைக்கிறதுக்கு மட்டுமே அலோகேட் பண்ணியாச்சு. மற்றபடி வேறு அந்த இடத்துல வேறு எதுவும் வைக்க மாட்டேன். அண்டு ஃபஸ்ட்டுலையும் கீழேயும் மட்டும்தான் எதனா எனக்கு வைக்கணும் அப்படின்னா அந்த பர்பஸ்க்கு வந்து அதை வச்சுப்பேன். நான் வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். மேலே பெருசாக க்ளீனிங் எதுவுமே இல்லை எனக்கு. இப்போது ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணிடலாம். அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணோம் அப்படின்னா டீக்ளட்டரிங் பண்ணாலுமே பாருங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தேவையில்லாதது இவ்வளோ குப்பை இருந்தது, அது எனக்கே தெரியாது. நிறைய எக்ஸ்பெரியான சாஸ் பாட்டில் இருந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட மைனேஸ், இந்த சோயா இதெல்லாமே எக்ஸ்பெரியானது, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன் நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமேசானில் வந்து 3 கம்பார்ட்மெண்ட் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கினேன். அண்ட் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து இந்த மாதிரி தனி கம்பார்ட்மெண்ட். இது வந்து டிஸ்மேண்டில் பண்ணியும் வச்சுக்கலாம். ஸோ டிஸ்மேண்டில் இல்லை, தனியாகவும் அந்த ட்ரேவை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்படி வேணாம் அப்படின்னா இதை எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக தக்காளி ஃபில் பண்ணி அதையும் பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து இது தனித்தனியாக யூஸ் பண்ணுறதுனால. நெக்ஸ்ட் வந்து இந்த ரெக்டாங்குலர் சைஸ் ஸ்டோரேஜ் பாக்ஸு. இது வந்து 4 பீஸ் வரும். இதில் கீழே வந்து ஒரு ஃபில்டர் ட்ரே மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணி எதுனா இருந்துச்சுன்னா அது கீழே செட்லாம் ஒரு சின்ன ஒரு நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது கரெக்டாக போய் அந்த ஸ்பேஸ்லேயே ஒட்டிக்காத இருக்கிறதுக்காக. இது மெயினாக நான் வந்து எந்த பர்பஸ்க்காக வாங்கினா, ஒன்று ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எதுனா கட் பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம், அதுக்காக வாங்கினேன். அண்டு நெக்ஸ்ட் ப்ராடக்ட் ஃப்ரம் அமேசான் என்ன பார்த்திங்கன்னா இந்த பெடிஃபையோட வெஜிடபிள் பேக்ஸ் தான் வாங்கினேன். இதில் வந்து 3 டிஃப்ரெண்ட் சைஸஸ் வருது. ஸோ மொத்தமாக 6 பேக் வருது. 2 ஸ்மால் பேக்கு, 2 மீடியம் சைஸு, 2 லார்ஜ் பேக்கு. நார்மலாக இந்த மெஷ் வச்ச பேக் தான் வாங்கலான்னு பார்த்தேன். பட் அதில் என்ன ஸ்டோரேஜ் பண்ணி வச்சாலுமே வந்து சுருங்கி போகுது, ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்க மாட்டேது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் இது வந்து கிளாத் பேக் வாங்கினேன். கிளாத் பேக்கில் வந்து நான் மோஸ்ட்டாக வெஜிடபிள்ஸ் தான் நிறைய வாங்கி ஸ்டோர்லாம் பண்ணி வச்சுக்க மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் கூட வாங்குவேன். டெய்லியுமே வந்து நான் பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது இல்லை நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துடுவேன். நெக்ஸ்ட் டேக்கு என்ன தேவையோ அதை.
இது வந்து டொமேட்டோக்காக வாங்கினா வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆயிடுச்சு. நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். இதுலுமே சரி வெஜிடபிள்ஸ் வந்து 1 வீக் இல்லை 1.5 வீக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுருங்கி தான் போகுது. அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுலாம் சொல்ல முடியாது. நம்ம நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் கட்டி வச்சாலுமே கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்குது மற்றபடி இந்த பேக்கை கம்பேர் பண்ணுறப்ப. பட் ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லின்றனால இது ஓகே. பட் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுலாம் நம்ம சாப்பிட மாட்டோம்ல. ஆனால் ரெகுலர் பேசிஸ் வீக்லி பேசிஸ் பார்த்திங்கன்னா இது பெஸ்ட்டு தான் சொல்லுவேன் இந்த கிளாத் பேக்கு. நெக்ஸ்ட்டு வாங்க ஃப்ரிட்ஜில் போய் அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கீழே இருக்க ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் பாக்ஸில் தான் வந்து எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ ஃபுல்லாக வந்து கீழே இருக்க ஆக்சுவலாக இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர ஃப்ரிட்ஜிலலாம் கொஞ்சம் பெருசாகவே வருது. சைடில் இருக்க அந்த பாட்டில் வைக்கிற ஸ்டாண்டை வந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே கொடுத்துட்றாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரூட் வச்சுருக்கிறேன். அண்ட் அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வைக்க போகிறேன். மேலே புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வச்சுக்கிறேன். அப்புறம் அது பக்கத்தில் வந்து இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அண்ட் இந்த பாக்ஸில் என்ன வச்சுருக்கேன் பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல அதில் ஊறுகாய் செஞ்சாங்க. அந்த ஊறுகாவை வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ஐஸ்கிரீம் டப்பாவில் வந்து சும்மா அன்றைக்கி ஏதோ ஒரு செஞ்சு அதுக்கு மசாலா அரைச்சேன். அதில் நிறைய மீந்து போச்சு. சரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன், இதுக்கெலாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. மெயினாக எதுக்கும் யூஸ் பண்ணாத தான் இருக்கேன், இன்ன வரைக்குமே தெரியல இதுக்கெலாம் யூஸ் பண்ணணும்னா அப்படின்னு. அண்டு கீழே வந்து எப்போவுமே இந்த இடத்துல மாவு தான் இருக்கும். அண்ட் இதுதான் நான் சொன்ன கர்ட் மாஸ்டரு. இந்த கர்ட் மாஸ்டரில் வந்து கர்டை ஊற்றி வச்சுட்டு அப்படின்னா நம்ம அதே தான் வெளியே நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே தான். பட் இதில் வந்து அந்த பாலை வந்து சில்லுனாக்கி இதில் வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக கர்ட் ஆகிடும். அண்ட் வெளியே வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணும் கர்ட் ஆகிடுச்சு அப்படின்னு. கர்டு சாஃப்ட்டு திக் அப்படின்னு வரும். ஸோ அதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி அண்ட் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸு. இதை தூக்கி போட போகிறேன் நான். ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜில் தெரியாத வச்சுட்டேன் நான். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது அது. அண்ட் முன்னாடியே காமிச்ச மாதிரி இதில் வந்து ஃபுல்லாக வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன் நான். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து சைடில் போயிடலாம். டோரில் என்னென்ன வச்சுருக்கேன்னு. இந்த டோரில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வாழைக்கருவடு வெளியே வச்சா எறும்பு அதெல்லாம் வந்துடுதுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு வாசனை வராதான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக வாசனை வராது. நல்லா ஒரு டைட்டான பாக்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா வாசனை வராது. அப்பளமும் வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன், ஏன்னா வெளியே வச்சா வண்டு பிடிச்சிது. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சேன் அப்படின்னா அது கொஞ்சம் நிறைய நாள் வரும். எக்கு ஸ்டாண்டில் கண்டிப்பாக எக்கு தான் வச்சுருவேன், ஏன்னா எக்கு வைக்கிற அளவுக்கு என் கிச்சனில் வந்து ஸ்பேஸ் இல்லை. சம்மர்ன்றனால கண்டிப்பாக வந்து வாட்டர் பாட்டில் இருக்குது, ஜாமு அண்ட் பாப்பாவோட ஹர்ஷீஸ் சிரப் இது தான் வச்சுருக்கேன் நான். அண்டு ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பார்த்ததுக்கும் இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு, இப்போ பார்க்கறதுக்கே கொஞ்சம் நீட்டாக இருக்குல்ல. ஸோ ஆக்சுவலாக இதுதான் வந்து இந்த க்ளீனிங். நம்ம ஒரு பிளேஸை வந்து க்ளீன் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா பிளேஸ் இருக்குதுன்னு காட்டுறோம்ல, அதுதான் இது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. அந்த இடத்துல இப்படி தான் இருக்கும். மேலே அங்கே தான் நான் கிளிப் வைப்பேன். கிளிப் வைக்கிற ஸ்டாண்டர்ட் தான். இந்த சைடில் வந்து இது பேர் என்ன மறந்துட்டு என்னென்னா அதை தான் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். மேலே டோரு, ஐஸ்கிரீம், அப்புறமா வந்து ஐஸ் க்யூப்ஸு, அது வந்து கடலை மாவு. எமர்ஜென்சிக்கு டக்குன்னு வடை சுடணும் அப்படின்னா கடலை மாவு எடுத்து சுட்டுக்கலாம். கடலைப்பருப்பு இருக்குல்ல, அதை வந்து ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எனக்கு கையில் யூஸ் பண்ணிகிட்டே வந்து அதை திருப்ப முடியல. இப்போ பாருங்கள், இது ட்விஸ்டிங் டைம் தான். அவ்வளோதான், ட்விஸ்ட் பண்ணி டக்குன்னு ஐஸ் க்யூப்ஸ் கீழே கொட்டிக்கும். இப்படி இருந்து எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். மேலே ஃப்ரிட்ஜில் மோஸ்ட் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். அண்ட் இது எப்பவுமே க்ளீனாக தான் இருக்கும், ஏன்னா அது யூஸ் பண்ண மாட்டோம்ல. இங்கே வந்து ஒரு டவல் ஹேங் பண்ணி விட்டுருக்கேன், ஏன்னா அடிக்கடி நம்ம கை பிடிச்சி எடுக்கும்போது அந்த கரையே ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு. அண்ட் தேட்ஸ் ஆல். தாங்க என்னோடய ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஹோப் உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும், என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அண்ட் உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வெரி சூன் உங்களை வந்து நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Divya. Take care. Bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye.